हलो फ्रेंड्स वेलकम टू स्मार्ट टेक जी चैनल रेनाल पाती सूपरान एसयूवी लॉन्च पड़ पा मॉडल पाती रेनाल कैगर मॉडल वो 15th फरवरी लॉन्च पड़ पा नर एपोड़ मॉडल ऐगप फीचर्स वाला वरपो वीडियोस नम्ब पाक पाती मॉडल वह नेर पोटिया किया सोनेट निसान मैग्नेट मॉडल वह कंपा और पोटिया वीडियोस नम्ब पाक वनियो सईज पाती 3991 लेंथ एमएम अदा पाती 1750 एमएम हईट पाती 1600 एमएम नेक्स्ट वो इन कर्व वेट पाती 1012 केजी को नेक्स्ट वो इन व्हील बेस पाती 2500 एमएम व्हील बेसा कुत्तर कैगर इंजन परफॉर्मेंस पाती 1 लीटर टर्बो इंजन को पाती मैक्सिमम टॉर्क 160 न्यूटन मीटर अट 3200 आरपीएम मैक्सिमम पावर पाती 98.63 बीएचपी इन ट्रांसमिशन पाती मैनुअल ट्रांसमिशन को ऑटो ट्रांसमिशन इनकल पाती गियर स्पीड पाती 5 स्पीड को नेक्स्ट वो इन फ्यूल एफिशिएंसी पाती कंपा 20 किलोमीटर्स को अंतमारी पाती ना ईको मोड अंतमी मोड्सू वो अडीनल को कंपा वह माइलेज 20 किलोमीटर्स कंपलसरी तरह सुल्ला इतने अलावल पाती 16 इंच डायमंड कट अलावल को कंपा और अग्रेसिवान लुक वेहिकल्के स्पोर्टी लुक इत वह पाकल नेक्स्ट वे इन हेड लैंप पाती कंपा और स्पेशल और डिजनर ऐन वे ट्रायक्टो एलईडी प्यूरिफिकेशन हेड लैंप इतना फर्स्ट टाइम ना केल्विपड़े वो नार्मला वो सिंगल हेड लैंप को पाती वो एलईडी मॉडल को बट इत मॉडल पाती फर्स्ट टाइम वह डिफरेंट यूनिक डिजाइनो ट्रायक्टो एलईडी को पाती नाइट टाइम विषयों पाती डे लाइट वह वह ग्राउंड क्लीयरेंस पाती कंपा वो आगो नम्ब स्पीड ब्रेकर के कुछ अधिकमता वह हिटा बेस कंपा वह ग्राउंड क्लीयरेंस अधिकमें कंसिडर पड़ी तक 205 mm ग्राउंड क्लीयरेंस को इतना ना कंफा नहीं कुछ हईटान स्पीड ब्रेकर ऐसी इंबू सीरी अब पाती वे हिल स्टेशन इंबू सी रेर सैडल पाती आंटीना को पाती स्पॉयलर वह सूपरान और डिजन को सो आंटीना पाती नार्मला वह वहिकल लेंतिया पाती कुछ डिस्कटा इंपीच और कवर पड़ो अंतमारी कंडीशन बट पाती अलग वह शार्प डिजन व नेक्स्ट पाती स्पॉयलर पाती टोटल प्लेन इलाम अलग ग्रिल अंतमी और ना और डिजन को सो उमे वो स्पोर्टिवल को नेक्स्ट इन यूनिक डिजन वह सिक्नेचर एलईडी टेल को सो इत वह पाती नार्मल वेहिकल कंपेर पड़े वह डिफ्रंटा वह नम्बर बूट स्पेस को सहते वह एंगेज पड़ी को नईट टाइम ग्लो आगे डिफ्रंटा यूनिक सो नेक्स्ट वे इन रूफ बार पाती 50 केजी कैरी पड़े मारे को लांग ट्रिप अब कंपा रोम यूस्फुल नार्मल बूट स्पेसम और सब वो नमनाल बेक सैडल वे मुझे कंडीशन वह पाती रूफ बार वेतमार बट अद ना लोड कैपासीटी तांग मारे 50 केजी वे मेल स्टोर पड़े एल नेक्स्ट इोड फीचर्स पाती रियर पार्किंग सेन्सार को नहीं वहिकल एदरस्टा पेल मारे अटिपी अब कंपा सेन्स पड़ी इमीडियटा उ इंडिकेट पड़ो आपशन वो सेफ्टि फीचर्सा को रियर कैमरा को रिवर्स गियर पोटेबूद कंपा रियर कैमरा यूसा सो पिना यार वाला वह अडीनल सेन्सार कैमरा नहीं यूस पड़ी सो विबल वो फ्रंट वो डिस्प्ले को विसिबिला ओके नेक्स्ट वो इन फ्रंट लुक पाती रिजिडान लुक को पाती सिल्वर ग्रिल को बाहर अंत टापे पाती कीड़े वो रेनाल सिंपल रेनाल लोगो इतमी रे फ्रंट व्यू वे डिफ्रेंट यूनिक लुक पाती वो अडीनल फीचर्सा उल्ट्रिकल अड्जस्टबल को सैड मिरर पाती पवर विंडो को इतने बूट सैज पाती 450 लिटर्स को इत ब्रांड कंपेर पड़े पाती 330 लिटर्स 350 लिटर्स मैक्सीम को बट सब 450 लिटर्स रोम अधिकम
நீங்கள் அவுட்டர் எங்கேயாச்சும் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பூட் ஸ்பேஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ பொருள் இதில் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு இதனுடைய இன்டீரியர் பார்த்துடலாம். இதனுடைய க்ளவுஸ் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் 10.5 liters கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து நிறைய பொருள், இப்போ நீங்கள் உள்ளே உட்காந்துருக்கீங்க, ஃபோனு சார்ஜரு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகணும் எல்லாமே வந்துட்டு இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். 10.5 liters ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ வந்துட்டு நீங்கள் ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும் நீங்கள் வந்துட்டு உள்ளே ட்ராவல் பண்ணும்போது. இது இல்லாமல் சென்டர் கன்சோல்லையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7.5 liters ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஸ்டோரேஜ் பொறுத்த வரைக்கும் பூட் ஸ்பேஸாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு ஃப்ரண்ட்டில் வந்துட்டு க்ளோவ் பாக்ஸாக இருக்கட்டும், அதே வந்து பார்த்திங்கன்னா கன்சோலாக இருக்கட்டும், ஸோ எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஸ்டோரேஜ் வந்து நல்லா ஒரு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த ஒரு பொருள் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் இல்லை வந்து எமர்ஜென்சியாக நீங்கள் வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து நீங்கள் வாட்டர் பாட்டில் இல்லை வந்துட்டு வேறு ஏதாச்சும் திங்ஸ் எடுத்துகிட்டு போனாலும் ரொம்ப ஈஸியாக அக்செப்ட் பண்ணி எடுத்துக்கலாம் இமீடியட்டாக. ஸோ இதனுடைய டோட்டல் கேபின் ஸ்டோரேஜ் வால்யூம் பார்த்தீங்கன்னா 29.1 litersங்க. ஒரு ஆக்சுவலாக ஒரு 5-seater போகிறதுக்கு ஒரு நல்ல கம்ஃபர்ட்டான ஒரு வெஹிக்கிள் சொல்லலாம். ஸோ நார்மல் வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்டோரேஜ் வால்யூம் கிடைக்காது. ஸோ அந்த வெஹிக்கிளில் கொடுத்துருக்குது 29.1 liters. இதனுடைய காம்பேக்ட் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்யூவி மாடலில் 5-seater வந்துட்டு கம்பல்சரி உங்களுக்கு வந்து லாங் ட்ராவலும் சரி இல்லை வந்து ஷார்ட் டிஸ்டன்ஸும் ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு இதனுடைய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் பற்றி சொல்லி ஆகணும். மொத்தமாக இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 ஏர்பேக் கொடுத்துருக்காங்க. 2 வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பார்த்திங்கன்னா 2 வந்துட்டு சைடு ஏர்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு சேஃப்டின்னு சொல்லலாம் ஃபீச்சர்ஸில். ஏன்னா நீங்கள் வந்து எல்லாமே ஃப்ரண்ட்டில் மட்டும் 2 ஏர்பேக் தான் கொடுத்துருப்பாங்க, பட் இந்த வெஹிக்கிளில் 2 அடிஷனில் கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல ஒரு சேஃப்டியை கன்ஃபார்ம் பண்ணுது. இதனுடைய இன்டீரியர் டிஸ்பிளே பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் சைஸ் 20.32 cm கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆண்ட்ராய்டு ஆப்பிள் கார்ப்ளே சப்போர்ட் பண்ணும், நேவிகேஷனு எல்லாமே இன்பில்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒயர்லெஸ்ஸாகவே நீங்கள் வந்து ஆண்ட்ராய்டோட கனெக்ட் பண்ணிக்கலாம் மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்துட்டு நம்ம கார் டிரைவிங் பண்ணுறவங்களுக்கும் இல்லை வந்து என்டர்டெயின்மெண்ட் யூஸ் பண்ணுறவங்களுக்கும் உள்ளம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் வந்துட்டு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இது இருக்கும். நான் சொன்ன மாதிரி ஒயர்லெஸ் ஸ்மார்ட் ஃபோன் ரிப்ளிகேஷன்ன்றது நீங்கள் வந்து முன்னாடி நம்ம வந்துக்கிற காரில் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டோட எல்லாமே கேபிள் கனெக்ட் பண்ணி தான் பண்ணுவோம். பட் இதனுடைய ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ்ஸாகவே நீங்கள் வந்துட்டு மொபைல் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கார் டிரைவிங் பண்ணும்போது உங்களுடைய மொபைல் வந்து கையில் இருக்கணும் அவசியம் கிடையாது. ஒரு கால் வந்தது அப்படின்னா வந்துட்டு டைரெக்டாக வந்து ஸ்டேரிங் கண்ட்ரோலில் அக்செப்ட் பண்ணி நீங்கள் வந்து கால் அட்டன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து என்னுடைய ஃப்ரண்ட் கன்சோல் பார்த்தீங்கன்னா கிளஸ்டர் வந்து TFT கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா 17.78 mmங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்பீடு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் டு MT அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மைலேஜ் கேல்குலேஷனு இது எல்லாமே வந்துட்டு இந்த டிஸ்பிளேயில் காட்டும் டிசைன்னு சொல்லலாம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா லுக்கே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் இன் கிளாஸ் அப்படின்ற ஒரு செக்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இதனுடைய எக்ஸ்ட்ராடினரி ஃபீச்சர்ஸாக வந்துட்டு ஒயர்லெஸ் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஒயர் கனெக்ட் பண்ணி சார்ஜ் பண்ணணும் அது அவசியமே கிடையாது. இனிமேல் இந்த காரில் வந்து பார்த்திங்கன்னா ஒயர்லெஸ் சார்ஜிங் என்னும்போது நீங்கள் வந்து ஜஸ்ட் ஃபோன் அந்த இடத்துல வச்சாலே போதும் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து சார்ஜ் ஆகிடும். ஸோ இது வந்துட்டு ஒரு அட்வான்ஸ் மாடலுக்கு உண்டான பெஸ்ட் ஃபீச்சர்ஸ்னு சொல்லலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஏர் பியூரிஃபையர் கொடுத்துருக்காங்க ஃப்ளிப்ஸோடது. ஸோ ஏர் பியூரிஃபையர்ன்றது கண்டிப்பாக நீங்கள் கார் உள்ளே டஸ்ட் கம்பல்சரி இருக்கும். நீங்கள் வந்து உள்ளே உட்காரும் போதும் சரி இல்லை வந்து ஏர் வந்துட்டு உள்ளே ஃப்ளோ ஆகும்போதும் கண்டிப்பாக வந்து பியூரிஃபையர் இருக்கணும். ஸோ அந்த பியூரிஃபையர் இதில் வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ இதே வந்துட்டு ஒரு நல்ல அட்வான்ஸ்டு உங்களுக்கு ஒரு சேஃப்டி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்வரான்மெண்ட் உங்களுக்கு வந்து கிளியராக இருக்கும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது. நெக்ஸ்ட் வந்து இதில் டிரைவிங் மோட் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட் மோட் கொடுத்துருக்காங்க, அது இல்லாமல் நார்மல் மோடு கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஈகோ மோட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து டிரைவிங் எங்கே போகிறீங்க அப்படின்னா ஹில் ஸ்டேஷனோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயாச்சும் வந்துட்டு கொஞ்சம் ரஃப் அண்ட் ரோடு அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா நீங்கள் மோட் யூஸ் பண்ணிக்கலாம். ஈகோ மோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃபியூல் எஃபிஷியன்சி கொடுக்கும். ஸோ இதெல்லாமே வந்துட்டு இதில் இன்பில்ட்டாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த மோட் வேணுமோ அதை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டிரைவ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இதனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வந்துடுவோம். ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 5.5 lakhs லேருந்து 8 lakhs வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா லான்ச் வந்து February 15 கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு காம்பாக்ட் எஸ்யூவினே சொல்லலாம், இவ்வளோ ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரைஸ் ரேஞ்சு வந்து ரொம்ப அதிகமாகவும் இல்லை. ஸோ இந்த ப்ரைஸ் ரேஞ்சு வந்துட்டு 5.5 to 8 lakhsன்றது ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ இது 15th February லான்ச் அப்போ தான் தெரியும் இதனுடைய ப்ரைஸ் ஏதாவது வேரி ஆகுதுன்றது. ஓகே வியர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் வரும் நீங்களும் இமீடியட்டாக பார்க்குறதுக்கு. ஓகே வியர்ஸ், ஃபர்தர் நெக்ஸ்ட் வீடியோஸில் நம்ம பார்க்கலாம்.